வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் தமிழ் செகண்ட் ஹேண்ட் சேல்ஸ். இன்றைக்கி வீடியோவில் நம்ம மேசி ஃபர்கியூசன் டிராக்டர் தான் சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போஸ்ட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டிராக்டர் பார்த்திங்கன்னா மேசி ஃபர்கியூசன் 5245. இது 50 HP டிராக்டர். இந்த டிராக்டர் பார்த்திங்கன்னா 2018 மாடல். 2018 மாடலாக இருந்தாலும் வெறும் 1000 மணி நேரம் தான் ஓடி இருக்கு. இந்த டிராக்டரோட கண்டிஷன் அப்படின்னு பார்த்திங்கன்னா நல்ல தெளிவான ரன்னிங் கண்டிஷனில் தான் இருக்குது. ரீசெண்டாக தான் சர்வீஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆயில் எல்லாம் கூட இப்போ தான் ரீசெண்டாக சேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியில் எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லை அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. டயர் கண்டிஷன் பார்த்திங்கன்னா ஒரு 80% மேலேயே இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வெறும் 1000 மணி நேரம் தான் ஓடி இருக்கிறதால எல்லாமே ஒரிஜினல் கண்டிஷன்லேயே அப்படியே தான் இருக்குது. இந்த டிராக்டர் ஃபியூச்சர்ஸ்னு பார்த்திங்கன்னா பவர் ஸ்டேரிங், சென்டர் கியர் வண்டி. பவர் ஸ்டேரிங் அப்படிங்கிறதால உங்களுக்கு ஓட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும், கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். இந்த டிராக்டர் கூடவே பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரோட்டோவேட்டரும் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க செட்டோட. ரோட்டோவேட்டர் பார்த்திங்க அப்படின்னா சொனாலிகா கம்பெனியோட ரோட்டோவேட்டர். சொனாலிகா ரோட்டோவேட்டரும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். இப்போது இந்தியாவில் அதுவும் ஒரு லீடிங் பிராண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். சொனாலிகா டிராக்டர்ஸ் எல்லாமே கூட மேனுஃபேக்சர் பண்ணிகிட்ருக்காங்க. இது பிளேட் டைப்னு பார்த்தீங்கன்னா எல் டைப் பிளேடு. இது வாங்கினதுலேருந்து ஒரு டைம் கூட பிளேட் சேஞ்ச் பண்ணலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே கம்பெனியோட பிளேட்லேயே தான் ஓடிட்டுருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவுமே 2018 மாடல் தான். ஆனால் வாங்கி ரெண்டுமே ஜாஸ்தி ஓடலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கே ஃபோட்டோவில் பார்த்தாலே தெரியும், உங்களுக்கு பெயிண்டிங் எல்லாமே அப்படியே தெளிவாக புதுசு மாதிரி தான் இருக்குது. எடுத்துகிட்டு போய் உங்களுக்கு எந்த செலவுமே இல்லை, அப்படியே ஓட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க கிளையண்ட்டு. இது இருக்க லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் மாவட்டம், நாட்றம்பள்ளி. இதோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதுவும் அவர் கஸ்டமர் எதுவும் சொல்லலை. நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள், நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு தேவைப்படுற பட்சத்தில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து டிராக்டர் விலையை பேசி முடிச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்திருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் யாராச்சும் டிராக்டர் வாங்கணும் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு உபயோகமாக இருக்கும். நன்றி, வணக்கம்.